இலங்கையின் வவுனியாவை சேர்ந்த 39 வயதான ஆணொருவர் மற்றும் 36 வயதான பெண்ணொருவர் பிரான்சின் தலைநகரான பாரிஸின் வொண்டிப் பகுதியில் நள்ளிரவு வேளையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தம்பதியினர் சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்றிருந்தாலும் அவர்கள் மீண்டும் ஒரே வீட்டில் இணைந்து வாழ்ந்து வந்தது விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் பிரான்ஸ் அரசாங்கம் மனைவி மற்றும் அவர்களின் 2 குழந்தைகளுக்காக வழங்கி வந்த சமூக நல உதவித்தொகைகளை மனைவி தொடர்ந்து பெற்றுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிவித்துள்ளது. குறித்த இலங்கையர்கள் இருவரும் விவாகரத்து செய்யப்பட்ட நிலையிலும் ரகசியமாக சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தமை அரசாங்க நல நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் அதிகாரிகள் இருவரின் வீட்டில் நள்ளிரவு நேரத்தில் திடீர் சோதனை நடத்திய நேரம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருவரும் தற்போது மேலதிக விசாரணைக்காக போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.